எல்லாருக்கும் பொதுமடங்கு மேச உண்டு. அது மாதிரியான ஒரு பேச்சு தான் நான் 40 வருஷம் பேசியிருக்கேன். நான் பேச நினைச்சதை பேசுறதுக்கு முடியவே இல்லை. அதனாலதான் அந்த பேசாத பேச்சாலும் அதுல பேசி பிடிச்சேன். அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம பேச நினைச்சதை பேசுற மாதிரியான ஒரு சூழலே நம்மகிட்ட இல்லை. நம்ம குடும்பங்களே கிடையாது. கணவன் மனைவி மட்டும் இல்லை, தாய் மகன் பிள்ளைகள் யாருக்கு ஒருத்தர் என்ன நினைக்கிறோமோ அதை பேசுறதுக்கான ஒரு சூழல் இருந்தால் அதுதாங்க லைஃப். அது இப்படி நம்ம பேசுறதுனால அவங்க காயப்பட்டுவாங்க, இப்படி பேசணும் அப்படி நினைச்சிருவா, அவன் இப்படி நினைச்சிருவான், இது மாதிரியான எந்த விதமான இது இல்லாம குழந்தைகள் இருக்காங்க. ரொம்ப சரியா சொன்னாங்க. பால்ய காலத்துக்கு திருப்பக்கூடிய மனநிலை யாருக்கு வாய்க்கிறதோ அவன் தான் எடுத்தான் நான் முடியும். பாலிய காலம் என்றால் குழந்தைகளாக இருக்கும் பொழுது பகைமை கிடையாது, ஒரு நிமிடம் பகைதான். இப்ப அடிச்சுக்கலாங்க, அப்புறம் கூடிக்கிறாங்கன்னு குழந்தை இருக்குல்ல, அதுதான் குழந்தைகள். குழந்தைகள் வந்து கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கு. வெட்டிக்குள்ள 10 கதை இருக்காது, 300 கொடுங்க. நான் அதை இப்போ எல்லா டீச்சர்ஸ்க்கு கொடுக்கணும்னு, அது பேர் என்ன, நந்தகுமார்ட்ட பேசிட்டு, கமிஷனர் ஆஃப் எஜுகேஷன், எல்லா ஸ்கூலையும் கொடுங்க சார், டீச்சர்ஸ் எல்லாம் மெயினாக கொடுங்க சார். குழந்தைகளிடம் குழந்தை மனம் என்பது நாம் தொலைத்து விட்ட ஒன்று. நாம் எல்லாரும் என்ன கெட்டவங்களா? பொம்பளைகளை கொடுமைப்படுத்துறோம், சிறுபான்மை மக்களை அவங்க உணர்வுகளை பிடிச்சிக்காம இருக்கிறோம், சாதி உணர்வோடு இருக்கிறோம். அதனால என்ன எது நம்ம கெட்டவங்க கிடையாது, நம்மளாம் கெடுக்கப்பட்டவர்கள். யாரால கிடைச்சதுன்னா நம்ம அவங்ககிட்ட இருந்து விளையிடலாம். எந்த கருத்தியங்களால் நாம் கெட்டவர்களாகப்பட்டோம், இதெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம வளர்க்க முடியும். அதனால நான் ஆரம்பத்தில் புரியாம எழுதுறது சிறந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அறிவொளி இயக்கம்னு இயக்கத்தில் போய் சேர்ந்தேன். கிராம சென்ற மக்கள் மத்தியில எழுத்தறிவும் எண்ணறிவையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக சென்றோம். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எழுத்தறிவு எண்ணறிவு கிடையாது. நம்ம தான் எழுத்தறிவு எண்ணறிவு வச்சிருக்கிறவங்க, நம்ம போய் கொடுப்போம்னு போனோம். ஆனால் அங்க போய் 4-5 வருஷம் வேலை பார்க்கும் போது தெரிஞ்சது, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளத்தான் நமக்கு நிறைய இருக்கே தவிர நமக்கு கொடுக்கறதுக்கு அந்த ஆனா அந்த ஸ்கில் மட்டும்தான் நமக்கு இருக்கு. வாழ்க்கை அவரிடம் தான். இந்த சொலவடைகளை பற்றி சொலவடைகள்னு இருக்கு. இன்னைக்கு காலையில் உண்மையிலே மனசையும் கூப்பிட்டதுனால இன்னைக்கு சும்மா வெறுங்க போகக்கூடாது. நம்ம ஒரு புத்தகத்தை முடிச்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு போகணும்னு. அதனால கடந்த 3 நாட்களாக இரவு பகலாக வேலை பார்த்துருக்கேன். இன்னைக்கு காலையில் 3:30 மணிக்கு எதிர்த்து நான் 3:30 எதிர்த்து அந்த புத்தகத்தை கடைசி பகுதியை எடுத்து முடிச்சேன். தெய்வமே சாட்சி அப்படிங்கிற ஒரு தொடர், அதாவது சிறு தெய்வங்கள் என்று குறிப்பிடக்கூடிய கிராமப்புற தெய்வங்களை பற்றிய ஒரு தொடர் இந்து தமிழ்ல எழுதிட்டு இருந்தேன். ஒரு 10-15 கட்டுரை எழுதிருப்பேன். அவங்க நிறுத்திட்டாங்க. கொரோனானால பக்கத்தை குறைச்சி நம்ம கட்டுரை எழுதிட்டாங்க. அதை குடிச்சிருவோம் அப்படின்ட்டு புரிஞ்சாசிப்பான்னு போய் மானசங்க சொல்லணும்னு நினைச்சிட்டு இந்த கூட்டத்துக்கு சொல்லணும்னு நினைச்சேன். உண்மையிலேயே 4 நாளா இந்த கம்பத்தில் உள்ள தெய்வங்களை பற்றி எழுதினேன். அது 20 பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு ஊரா போய் சாமிகளை எல்லாம் கதைகளை எல்லாம் தொகுத்து நாட்டார் தெய்வங்கள் என்றும் நாட்டுப்புற தெய்வங்கள் என்றும் கிராம தேவதைகள் என்றும் குறிப்பிடக்கூடிய இந்த தெய்வங்கள் பெரும்பாலும் கொல்லப்பட்டவர்கள், தற்கொலை செய்து கொண்ட பெண்கள். நான் பெண்களை மட்டும் எடுத்து எழுதுனேன். ஆண்களுக்கு மதுரை வீரன், காத்தவராயன், முத்துப்பட்டம் மாதிரி ஆண்களும் கொல்லப்பட்ட தெய்வங்கள் இருக்காங்க. ஆனால் பெண் தெய்வங்கள் தான் அதிகமாக கொல்லப்பட்டவர்களாக தற்கொலை செய்து கொண்டவர்களாக இருக்காங்க. அந்த கதைகளையே பூரா அப்படியே எடுத்து ஊரை போய் சேகரிச்சது அறிவுரை காலத்தில். அது பூரா காலே மக்கி போச்சு. இதுக்கு மேலேயும் சோம்பேறித்தனத்தாக இருக்க முடியாது சொல்லிட்டு அப்புறம் டைப் பண்ண ஆரம்பிச்சா. 3 நாள் அப்படியே டெட் பாடிஸ் நடந்து வர மாதிரி. நமக்கு தமிழகத்தினுடைய பண்பாட்டு வரலாறு கொல்லப்பட்ட பெண்களுக்கு நடுவாக நடந்து வந்த வரலாறு தான். இதுதான் அந்த புத்தகத்தினுடைய செய்தியை தான். இங்கே இருக்கும் கம்பத்தில் முத்தாலம்மன் ஒரு சாமி இருக்கு. கவுண்டர் சாதி பொண்ணு ஒரு பழையர் சாதி பையனை லவ் பண்ணி ஓடிடுச்சு. ஓடிடுச்சுன்னா என்ன, உடன்போக்கு வாழ சென்றான்.
இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் பதிலாக ஓடி போனாலும் ஒரு வார்த்தை சொல்லுறாங்க. ஆகவே ஊர் மக்கள் கொண்டு போய் அவனை கொண்டுட்டு இந்த பிள்ளையை கொண்டு வந்து இங்கே வச்சு ஊராரெல்லாம் கூடி அவளை அடித்து கொலை செய்தார்கள். ஊர் ஓடி கொலை செய்தார்கள். அவன் வந்து அவன் சித்தப்பன் அப்பன் மாமன் ஊராலே பார்க்குற அவன் வந்து இந்த பார்த்த பார்வை இருக்குல்ல, அவன் சாவதற்கு முன்னால் அவருடைய குடும்பத்தார் அடித்துக் கொண்டிருந்த ரத்த சம்பந்தம் சொந்தங்களை அவர் பார்த்த பார்வை, அதை தாண்ட முடியுமா? தாண்ட முடியல அவங்களால. அது வந்து எப்படி தப்பிக்கிறது? அவளை சாமி பொண்ணா பாவம் தின்னா தீவிரம், பொண்ணா பாவம் கும்பிட்டா போயிடும் நினைக்கிறான். அதனாலதான் இவ்வளவு சிறு தெய்வங்கள் உருவாக்கி அந்த பயலை கூப்பிடல, அடிச்சு கொண்டாங்க இல்லை இந்த பழைய சாதி பையனை அவனை சாமியை வச்சு கும்பிடல, இவ்வளவுதான் கும்பிடுறாங்க. எப்படி கும்பிடுறாங்கன்னா அந்த கோயிலில் சாமி கிடையாது, திருவிழா அன்னைக்கு தான் மண்ணில் ஒரு பெண் சிலையை செய்து ஊர் சுற்றி வந்து கும்பிட்டு அந்த திருவிழாவுடைய நிகழ்ச்சிகளுக்கு முடிவு எப்பன்னு கேட்டீங்கன்னா ஊரே கூடி கூட்டுக்கட்டையால் அந்த சிலையை அடிச்சு கொடுக்குறாங்க. அரச மரத்தில் இருக்கு. ஒரு சின்ன கதைக்குள்ள மொத்த சாதிய இந்த சமூகத்தினுடைய வரலாறு எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. இப்படி கதையா இருக்கு, என்னால் முடியல, நெஞ்சு தாங்க முடியல. அதாவது ஒரு பெரிய ஹெவினஸ் 3 நாட்களாக. ஆகவே நான் வந்து அது ஒரு 50 கதையோட எடுக்கிற இருக்கேன். இந்த 50 படிச்சாலே பல பேருக்கு வந்து அட்டாக் வந்துடும். அப்படிப்பட்ட வீர வரலாறு நம்முடைய சமூகத்துக்கு இருக்கு. இதெல்லாம் பேசாம பேசுறாயா பேச்சு என்ன அவங்க வந்து இந்திய வரலாறு இதுவரை காணாத அயோக்கியர்கள் வார்த்தையெல்லாம் பத்தாவது அறிவாளிகள், பயங்கரமான அறிவாளிகள், நெகட்டிவ் அறிவாளிகள் எப்போ முன்னாடி யோசிக்கிறாங்க. நம்மளும் அந்த நிமிடத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமா அந்த நிமிடத்துல இல்லாம இந்த ஊரை மொத்தத்தில் எப்படி இந்த ஊரை காலி பண்ணுறதுன்னு உட்காந்து பிளான் போறாங்க. மிகப்பெரிய படிச்சவன் எல்லாம் அப்போ வந்து ஆர்எஸ்எஸ் திங்க் டேங்க் வச்சு யோசிக்கிறான். எப்படி யூபி எம்பியில் இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை கூட்டணுங்கிறான். அங்கே 1000 எம்பி அங்கிருந்து வந்துட்டாங்கன்னா இங்கே நீங்களாம் போடுங்க போடாமல் போங்கடாங்க. அவங்க எப்படி யோசிக்கிறாங்க? இதெல்லாம் இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து இந்த 50 அம்மன்கள் கதைகளை நாம் எதுக்கு எழுதுறோம்? அந்த அதாவது இந்து மதம் என்பது ஒன்றல்ல. இந்து மதம் என்பது இந்தியாவுடைய அடையாளமே வந்து டைவர்சிட்டி, பன்முகத்தன்மை. இந்த பன்முகத்தன்மை என்பது இஸ்லாத்துக்குள்ளும் இருக்கிறது, கிறிஸ்தவத்துக்குள்ளும் இருக்கிறது, இந்து மதத்துக்குள்ளும் இருக்கிறது. இந்து மதம் ஒரு மதம் கிடையாது, சைவம், வைணவம், வைதிகம், இந்த 3ம் சேர்ந்து. அப்புறம் இந்த எந்த மதமும் சாராத மதச்சார்பற்ற சாமிகள் என்ற இந்த கிராமப்புற தேவதைகள், நான் சொல்றது வந்து மதச்சார்பற்ற சாமிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மொத்தமா இந்துன்னு சொல்லிட்டு 80-71 செஞ்சு இருக்கிறப்போ. ஆகவே ஒரு கற்பிதம், பெண்மை என்ற ஒரு கற்பிதம் பற்றி பாப்பா பேசினாங்க. நாம் எல்லோருமே ஏதேதோ கற்பிதங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், புனைவுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்ச்செல்வன் என்ற பெயர் புனைவு. நான் இந்த மாதிரியாக உடை உடுத்திக் கொண்டு முன்னால் நிற்க வேண்டும் என்பது ஒரு புனைவு. முகத்தில் பவுடர் போட்டாவது அந்த கருப்பை கொஞ்சம் வெள்ளையாக்கி பளிச்சென்று காட்ட வேண்டும் என்று நினைப்பது ஒரு புனைவு. என் சாதி ஒரு புனைவு, என் கடவுள் ஒரு புனைவு. எத்தனை புனைவுகளுக்குள் நாம் சிக்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த புனைவுகளை எல்லாம் அழித்து மனுஷன்றானே 60 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மனித குரங்கு தாய் 2 குட்டிகளை போட்டார். 2 பெண் குட்டிகள். ஒரு குட்டி சிம்பான்சி குரங்கனுடைய மூத்த தாய், இன்னொரு குட்டி நம்முடைய மூத்த தாய். இப்போ நம்மளும் வந்து சிம்பான்சியும் தான் உண்மையிலேயே சுத்தக்காரன் இல்லையா? அந்த இதெல்லாம் நம்ம வந்து இது வந்து ஏதோ ஒரு சாதி இல்லாம இவங்க கொள்கைக்காக பேசலாம்னு நினைக்கிறது. நீங்க வந்து மரபணு ஆராய்ச்சி டெஸ்ட் பண்ணிட்டாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்கள், கோடிக்கணக்கான செல்களாக மனித உடல், ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உட்கரு இருக்கிறது. உட்கரு பக்கத்துல எம்டி டிஎன்ஏன்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க, மைட்ரோகாண்ட்ரியல் டிஎன்ஏ. இந்த எம்டி டிஎன்ஏக்கு தான் நம்முடைய மூதாதையர்களுடைய கல்ச்சுரல் டெபாசிட் அது இருக்கு. அதை வச்சு வந்து இந்த 7 கண்டங்களில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய டெஸ்ட் எடுத்து
எல்லாருடைய ரூட்டும் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இங்கே உசலம்பட்டியில் கூட குருமாண்டிக்கு பையன் டெஸ்ட் எடுத்தாங்க. நேஷனல் ஜியோகிராபிக்காரன் வந்து அது ஒரு கிட்டே போட்டிருக்காங்க. நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் எடுத்து உங்கள் ஹாப்லோ குரூப் என்னன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து ஹாப்லோ குரூப், HAPLO ஹாப்லோ குரூப்ஸ்னு வச்சுருக்காங்க. அது L1, L2, L3, L4, L15 வரைக்கும் போயிட்டே இருக்கு. நீங்கள் வந்து ஒரு பெரிய மைக் வச்சு உலகத்துக்கே கேட்குற மாதிரி மைக் வச்சு L1 எல்லாம் கை தூக்குங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 5000 பேர் ஆஸ்திரேலியா வந்து கை தூக்குவான், ஒரு 5000 பேருக்கு ஆப்பிரிக்காவில் வந்து கை தூக்குவான், அங்கிட்ட அமெரிக்காவில். இவங்க பூரா தான் உண்மையான சொந்தங்கள். இவங்க தான் சாதி. L1 சாதி, L2 சாதி, L3 சாதி, இன்னொன்று சாதி. இப்போ ஒரு பெரிய தான் பிரான்ஸ் நாட்டில் வந்து இந்த வெள்ளை இனவெறியோடு இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தினுடைய தலைவருடைய ஹாப்லோ குரூப்பும் அங்க இருக்கக்கூடிய கருப்பின மக்களுடைய தலைவர்கள் துறை தலைவர்களுடைய ஹாப்லோ குரூப்பும் ஒன்னா இருக்கு. பாருங்க, டாக்டர் ராமதாஸுடைய ஹாப்லோ குரூப்பும் திருமாவளவனுடைய ஹாப்லோ குரூப்பும் ஒன்று. இம்ரான் கானுடைய ஹாப்லோ குரூப்பும் நரேந்திர மோடி குரூப்பும் ஒன்று. அது ரொம்ப ஜாஸ்தி அதிகம். அந்த ஏரியாக்காரங்க தான் அது மாதிரி வந்து வந்தாங்க. இல்ல ஹாப்லோ குரூப் வந்து இப்ப டெஸ்ட் பண்ணல நம்ம. அதான் இப்ப டெஸ்ட் பண்ணாம நம்ம மரணமா உட்காந்துட்டு இருக்கோம். டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த சாதி, இந்த மதம், இந்த நாடு, இந்த இனம், இது எல்லாமே செத்து ஒழிஞ்சிடும். இந்த சயின்ஸ் அதுதான் வந்து பியூட்டி ஆஃப் சயின்ஸ். அது வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட கொண்டு போறோம். டிஎன்ஏ டெஸ்ட் சம்பந்தமாக இன்னும் நம்ம பாடப்புத்தகங்களே வரல. எல்லாவற்றையும் காலி செய்யும். எல்லாமே காலியாகும். இதெல்லாம் காலியாகலையா? சுனாமி வந்துச்சுன்னா அத்தனை செத்து முடியும். குஜராத்தில் வந்து சுனாமி வந்துச்சு. வைர வியாபாரி நாங்கள் விசிட் போயிருந்தாங்க. நம்மளால போய் அந்த சுனாமியை தடுத்து நிறுத்த முடியல. என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் என்ன குடி பிடிச்சாலும் சுனாமியை தடுக்க முடியாது இல்லையா? சூரியனே அது அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. பிளாக் ஹோல்ஸ் உருவாயிருச்சு. ஹைட்ரஜன் அணுக்கள் ஹீலியம் அணுக்களாக மாறுவதால் இயற்கையாகவே அணு சேர்க்கையின் காரணமாக அணு வெடிப்பு நிகழ்கிறது. அதனாலதான் எப்பவும் வெளிச்சம் இதெல்லாம் கேட்குது. அதான் நமக்கு ஊக்கி வருது, ரேடியேஷன் இதெல்லாம் வருது. அப்ப அங்க வரது காலியாகிட்டு இருக்கு. ஹைட்ரஜன் அணுக்கள் காலியாகிட்டு இருக்கு. இப்படி காலியாகிட்டே போனா என்ன ஆகும்? கருப்பு புள்ளிகள் வந்து கரியாகிட்டு இருக்கு. சூரியனை நம்ம என்ன செய்ய முடியும்? ஹைட்ரஜன் அணுவே ஹீலியம் அணுவை மாறாதே. தப்பு வந்து வேகாத இல்ல. எல்லா சர்வ மத பிரார்த்தனைகள் நடத்தி பாருங்க. எல்லா சர்வ மத பிரார்த்தனை நடத்தி சூரியன்ல இருந்து ஹைட்ரஜன் அணுக்கள் ஹீலியம் அணுக்கள் நிறுத்திட்டோம்னா சூரியன் என்னைக்குமே இருக்கும். பூமி என்னைக்கு அழியாது. ஆனா சான்ஸ் இல்லையே. இன்னொரு 450 கோடி வருஷம் வரைக்கும் அது தாக்கு பிடிக்கும். அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் ஹீலியம் மாறுவது மொத்தமா அது வந்து கரியாகி போச்சுன்னா சூரியனுடைய ஈர்ப்பு சக்தி போயிடும். இப்ப அந்த ஈர்ப்பு சக்தியினாலதான் வந்து இந்த 9-8 கிரகங்களும் அந்த டீஃபார்மேட் பண்ணப்பட்ட புரோட்டோ கிரகம் எல்லாமே வந்து ஒழுங்கா சுத்திட்டு இருக்கு. அது லைன்ல இந்த பூரா ஹீலியா இருக்கிற பூரா மாதிரி கரிக்கட்டையா போச்சு சூரியன் போச்சுன்னா இதெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். யாராலையும் தடுக்க முடியாது. இது தெரிஞ்சா வந்து இந்து மதம் பெருசு, வந்த மதம், இந்த மதம், வந்தேரி மதம் பேசாம மொத்தமே கரையா போதா. ஒரு 450 கோடி வருஷம் தான் மொத்த லைஃபே நம்ம இதுவரை கடந்து வந்த பாதை 450 கோடி வருஷம். இங்க இருக்க போது 450 கோடி வருஷம். அவ்வளவு நடுவில் நிற்கணும் நம்ம. சயின்ஸ் நான் பிசிக்ஸ் படிச்சு தான் சாமி இல்லைங்கிறது தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். பிசிக்ஸை ஒழுங்கா படிச்சதுனால பரீட்சைக்காக படிக்கிறோம். பரீட்சைக்காக படிச்சு ஒன்றும் நடக்காது. ஒரு மாற்றம் நடக்காது. பரீட்சைக்காக படிக்கிற வரைக்கும் நமக்காக படிக்கும் போது தான் நமக்கு மாற்றம். இந்த மாதிரியான ஒரு எழுத்தை கொண்டாட வேண்டும் என்று அன்றில் நினைத்தது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். 5 ரூபா புஸ்தகம் 10 ரூபா புஸ்தகம் எழுதுற எழுத்தாளர் நான். அதான் இந்த அடையாளம். 5 ரூபாய் அரசியல் எனக்கு பிடிக்கும் ஒரு புஸ்தகம் கிடையாது. போடுறப்ப 10 ரூபா தான். அது ஒன்றும் சாதாரணமாக தான் இருந்துச்சு முதல்ல. இப்போ 6 லட்சம் புஸ்தகம் வச்சிருக்காங்க. 6 லட்சம் புஸ்தகம். நம்மள மாதிரி ஒரு ஆளை எழுதி ஒரு 6 லட்சம் புஸ்தகம் இருக்குன்னா அது சாதாரண விஷயமா? அதை வந்து இப்போ பையங்க படிக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, கேள்வி வைக்கிறாங்க, அரசியல்னா என்னன்னு ஒரு டிஸ்கஷன் நடக்குது. நடக்கட்டும், அவ்வளோதான் நமக்கு தேவை.
என்னுடைய எந்த புத்தகமும் பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட வேண்டிய புத்தகம் நான் ஒன்று கூட எழுதல. என்னுடைய எல்லா புத்தகங்களுடைய பக்கங்களும் கிழிக்கப்பட்டு ஜனங்களிடம் விநியோகம் செய்யக்கூடிய இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு எழுத்துக்கு விருது கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருப்பது என்பது ஒரு முக்கியமான அரசியல் நடவடிக்கை என்று நான் கருதுகிறேன். அதற்கு அந்த ஒரு அழைப்பை நான் காணப்படணுங்கிறதுனால தான் உண்மையிலே நான் மத்தியில் நிற்பது காரணம். அதுதான் சமூகத்தில் உரையாடல்கள் நடக்க வேண்டும், உண்மையான மாற்றம் நடக்கணும். மாற்றங்களை பற்றிய பேச்சுகள் தலைக்கு மேல போகுது. அப்போ கூட சாதாரண பேசணும், ரொம்ப முக்கியம். இது பேசணும்ல, கைதான் செய்யறாங்க. அது பூரா வந்து என்னன்னா, அந்த பேச்சாளர்கள் பேசுறது பூரா அப்படி இப்படியே பேசியே நம்ம பிள்ளைகளை கேட்டுருந்தோம். சாதாரண பேசலாம், சாதாரண பேசினா தான் பேச்சு வரும். சொந்த கருத்து அப்பதான் வெளியே வரும். அதாவது ப்ரிப்பேர் பண்ண கருத்து வந்து திடீர்னு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோ பேச முடியாது. அதாவது வாழ்க்கை வந்து ரொம்ப அழகானது, ரொம்ப எளிமையானது, ரொம்ப நேரடியானது. நாம் அதை போய் சிக்கலாக வச்சிருக்கோம். ஒரு ஆண் அவனுடைய ஆணாக இருப்பதாலே உண்டான சிக்கல் இருக்கு. இவன் தான் ரொம்ப கிச்சு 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 குடும்பத்துல, வீட்டுல, தெருவுல, ஊர்ல கூட சிக்கலாகி வச்சிருக்கான். இவன் கெட்டு போனது மட்டும் இல்லாம பொம்பளைகளையும் கெடுத்து வச்சிருக்கான். இல்லைன்னா குஜராத்தில் வந்து பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாகும் போது இந்து பெண்கள் அதை பார்த்து கொண்டு இருப்பார்களா? ஒரு தாய்க்கு தெரியாதா? ஒரு குழந்தையினுடைய அருமை தெரியாதா? எப்படி வந்து ஒரு பெண் பாலியல் வன்முறைக்கு ஆளாகும் பொழுது அங்க இருந்த ஒரு இந்து பெண் எப்படி பார்த்து கொண்டிருந்தாள்? அது அவள் இயல்பே கிடையாது. இந்து பெண்ணா இஸ்லாமிய பெண்ணாக கொஸ்டின் இல்லை. ஒரு பெண்ணின் இயல்பே கிடையாது, உயிருக்காக துடிப்பாடும். அவளையே வந்து ஒரு மதவெறி பெண்ணாக மாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. இப்பதான் போறது நம்மளை பூரா கெடுத்து வைக்கிறவங்க இதுதான். அவங்களுக்கு அரசியல் இருக்கு, அதை வச்சு லாபம் இருக்குது, ஆதாயம் இருக்குது, அதுக்காக செய்யறாங்க. என்கிட்ட மதமே என்னன்னா கடவுளை வச்சுக்கோங்க, பிரச்சனையே கிடையாது. கடவுளால என்ன பிரச்சனை இருக்கு? நம்ம வாட்டு கும்பிட்டு அதை வாட்டு இருக்கு. எந்த மதம் என்பதுதான் ஒரு நிறுவனம் ஆகிறது, அது ஒரு அரசியல் ஆகிறது. எங்க ஆளுகள் உங்க ஆளுகள் பிரச்சனை வருது, எங்க கூடுதல் பேசுறதுக்கு ஆளுகள் வரான், குறைஞ்சல் பேசுறதுக்கு ஆளுகள் வரான். ஒரு பகைமையை உருவாக்குகிறார்கள். இது காலமாக சிறுமை போர் காலத்திலிருந்து மதத்தின் பெயரால் கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர் இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. சிஏங்கிறான், இத்தனை நாளும் நாங்கள் இங்கேதான் பிறந்துருவாங்க, பரம்பரையா இருக்கா, அவங்க குடியுரிமை கிடையாதுங்கிறான். ஆகவே நாம் பேச வேண்டும், பேசாத பேச்செல்லாம் பேச வேண்டும். நன்றி, வணக்கம்.